ஹாய் எவ்ரிவன். இன்னைக்கு ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாமா? சப்பாத்தி, இது கூடவே பாலக் பன்னீர். இந்த பாலக் பன்னீரில் எந்த ஒரு க்ரீமும் ஆட் பண்ணலை, நிறைய மசாலாஸும் கிடையாதுங்க. ஸோ ரொம்ப நல்லா ஹெல்த்தியான நிறைய ப்ரோட்டீன் ரிச்சான பாலக் பன்னீர். இது கூடவே பாசிப்பயிறு முளைக்கட்டி வச்சுருந்தேன். ஸோ அது கூட கேரட், மாங்காய் எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஸ்ப்ரவுட்ஸ் தான் ரெடி பண்ணி 11 o'clock ஸ்நாக்ஸுக்கு கொடுத்தாச்சு. மோர் பார்த்திங்கன்னா நம்ம மண் சட்டியிலேயே கடைஞ்ச மோர் ரெடி பண்ணி அதுவும் கொடுத்தாச்சுங்க. இது கூடவே ஒரு வாழைப்பழம். ஸோ இன்றைக்கி இந்த ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது கூடவே மார்னிங் ரொட்டீன் மினி விலாகாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பா.